நம்ம எர்த்திலே எது மிஸ்டேஸான பிளேஸ்ன்னு கேட்டிங்கன்னா அது கடல் தான். அண்ட் கடலோட சில மிஸ்டேக்ஸை நம்ம பல வாட்டி சால்வ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். அண்டு அத்தனை வாட்டியும் நம்மளுக்கு ஃபெயிலியர் தான் கிடச்சிருக்கு. நம்ம ஒரு மிஸ்டேக் சால்வ் பண்ண ட்ரை பண்ணோன்னா அந்த மிஸ்டேக் சால்வ் ஆகுதோ இல்லையோ கன்ஃபியூஷன் அந்த 1008 கேள்வியை எழுப்பி விட்டுரும். இது ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லை, பல வாட்டி நடந்திருக்கு. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் கடலில் ஏற்பட்ட பிக்கஸ்ட் சவுண்ட் மிஸ்ட்ரி பற்றி சொல்ல போகிறேன். அண்ட் இந்த மிஸ்ட்ரி பேர் தி ப்ளூப். நீங்கள் இன்னும் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இதே மாதிரி வீடியோஸ் வீக்லி 2 கொண்டு வந்துட்டு இருப்பேன். அண்ட் ஒன்ஸ் அகைன் வெல்கம் டு த Pedia. அமெரிக்காவோட நேஷனல் ஓஷனிக் அண்ட் அட்மாஸ்பியரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ரிசர்ச் ஏஜென்சி பசிபிக் ஓஷனில் தன்னோட சப்மரீன் மூலியமாக அந்த கடலில் மேமல்ஸோட பாப்புலேஷன் அண்ட் மைக்ரேஷன் பற்றியான டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் சப்மரீனில் இருக்க சென்சார் ஒரு சவுண்டு டிடெக்ட் பண்ணிச்சு. அண்ட் அந்த சவுண்டை ஹைட்ரோஃபோன்ஸ் மூலியமாக ரெக்கார்ட் பண்ணாங்க. அண்ட் அந்த ஹைட்ரோஃபோன்ஸோட ரேஞ்ச் 5000 கிலோமீட்டர்ஸ் வரை இருந்தது. அப்போது இந்த ப்ளூப்ன்ற சவுண்ட் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கு. இப்போ ஹைட்ரோஃபோன்ஸ் மூலியமாக ரெக்கார்ட் பண்ண ப்ளூப் சவுண்டை கேளுங்க. இது மாதிரி சவுண்டு கடலில் ஏற்படுறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அண்ட் இந்த ப்ளூப் சவுண்டோட ஸ்பெக்ட்ரோகிராஃப் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி ரொம்ப லோவாகவும் ஆம்ப்ளிடியூட் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. இவ்வளோ ஹையஸ்ட் சவுண்டை கடலோட பிக்கஸ்ட் அனிமல் ப்ளூ வேலில் கூட எடுக்க முடியாது. இந்த சவுண்ட் ப்ளூ வேல் சவுண்டோட 5 மடங்கு அதிகமாக இருந்திருக்கு. அப்போது ப்ளூ வேலோட 5 மடங்கு பெரிய அனிமல் ஏதாவது இருக்கா? இன்னொன்று சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளூப் ஐஸ்பர்க் உடஞ்சி விழுற சவுண்டாக கூட இருக்கலாம். இந்த சவுண்டு ஐஸ்பர்க் உடஞ்சி விழுற சவுண்டு தான் உறுதியாக சொல்ல முடியாது. அண்ட் NOAA டீமோட மெம்பர் கிறிஸ்டோபர் ஃபாக்ஸ் என்பவர் ஒரு இன்டர்வியூவில் அந்த ப்ளூப் சவுண்ட் ஐஸ்பர்க் உடஞ்சி விழுற சவுண்டாக இருக்காது, இந்த சவுண்டு ஒரு கடலோட கிரியேச்சரால் தான் கிரியேட் ஆகிருக்கும்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த ப்ளூப் எதோட சவுண்டாக இருக்கும்? உங்கள் சஜஷனை கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நான் இதே மாதிரி வீடியோஸ் வீக்லி 2 கொண்டு வந்துட்டே இருப்பேன். எப்பயும் போல நன்றி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.